ஜோன் மீது பார்க் ஹோட்டல்ல நடந்த ரித்துஷ்னாவோட ஹாஃப் சாரி செரமனிக்கு நம்மளோட ஸ்னாப்டெயில் மேக்னெட்ஸ்லேருந்து லைவ் ஃபோட்டோ மேக்னெட் ஸ்டால் போட்டிருந்தோம். இந்த வீடியோட கடைசியில் ஒரு ஸ்பெஷல் கிளிப்பிங் ஆட் பண்ணிக்க மறக்காம அதை பாருங்க. இந்த ஈவெண்ட் சண்டே நடந்துச்சு. நம்மளோட கிளைண்ட் ஃப்ரைடே நம்மளை ரீச் அவுட் பண்ணாங்க. சென்னையில் நம்ம ஒர்க் ஷாப் அட்டன் பண்ண எல்லாரையும் நான் ரீச் அவுட் பண்ணேன். ஏன்னா எனக்கு இன்னொரு இடத்துலையும் ஸ்டால் புக்கிங் இருந்துச்சு. ஸோ அதுக்கும் போக வேண்டியது இருந்து போனா, விஷ்ணு பிரியா, டோனி இவங்க 3 பேருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஒர்க்குக்கும் ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டோம். வித் திஸ் அமேசிங் டீம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி 100 மேக்னெட்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த ஈவெண்ட்டோட பிஹைண்ட் த சீன்ஸை நான் தனியாக இன்னொரு ரீல அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய ஸ்டால் புக்கிங் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வருது. அதையும் நான் நெக்ஸ்ட் டேயில் ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் பண்ணியிருந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஆல் தி பெஸ்ட். இன்னும் நீங்கள் நல்ல ஃபியூச்சரில் இன்னும் ரொம்ப நல்லா எல்லா விஷயம் பண்ணுறதுக்கு இறைவன் அருள் புரியட்டும். உங்கள் விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எல்லாரையும் நல்லா ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு கவர் பண்ணி நல்லா நடத்திட்டீங்க. தேங்க்யூ.